அங்காளமா செங்காளமா அங்காரமா வாராளமா நட்ட நடு சாமத்தில மாயான துணையில. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாடகர் வி மகாலிங்கம் பேசுறேன். வருகின்ற 7/4/2026 அன்று அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரம் அங்காள ஈஸ்வரி அம்மன் கோவிலுடைய அற்புதமான இந்த வருடாந்திர நிகழ்வுகள் உங்களால பாடுறதுக்கு வரேன். எங்கே அப்படின்னா பாடியநல்லூர் சுற்றுவட்டார யாதவ நலச்சங்கம் நடத்தக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்ச்சியில உங்க முன்னால பாடுறதுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.